வெல்கம் டு ஃப்ரெஷ் சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இஞ்சி மிளகு டீ. 2 டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் சீனி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, இஞ்சியை நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 ஏலக்காய், டீ தூள். இப்போ இஞ்சியை ஏலக்காயையும் இடித்து வச்சுருக்கிறேன். பால் அடுப்பில் வச்சு நல்லா கொதித்ததும் சீனியை உள்ளே சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் இடித்து வச்ச இஞ்சி ஏலக்காவை உள்ளே போட்டுருதோம். உள்ளே போட்டு பால் நல்லா கொதி வரணும். பால் நல்லா கொதித்ததும் நம்ம டீ தூள் ஆட் பண்ணணும். உங்களுடைய தேவைக்கேற்ப நீங்கள் டீ தூள் ஆட் பண்ணிக்கோங்க. டீ தூள் நல்லா கொதித்து அந்த சாயம் இறங்கின பிறகு நாம் எடுத்து வச்சிருக்கிற மிளகு 1 ஸ்பூன் ஆட் பண்ணணும். அதுவும் நல்லா கொதி வரும். கொதி வந்ததும் அதை வடிகட்டிட வேண்டியதான். இப்போ உங்கள் தொண்டைக்கு இதமான டீ ரெடி.